ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சபர்மா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சபர்மாக்குள்ளே சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 600 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன், 300 கிராம் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. பொட்டேட்டோவும் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் பெருசு ஸ்லைஸாக நறுக்கிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மசாலா ராஜேஷ் கிச்சன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நார்மல் சில்லியாக இருந்துச்சுன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. இதுதான், வேறு எந்த ஒரு மசாலாவும் தேவையில்லை. உங்கள்ட்ட ராஜேஷ் கிச்சன் மசாலா குழம்பு பொடி இல்லைன்னா நீங்கள் உங்கள் குழம்பு பொடி மசாலா எடுத்துக்கிட்டால் ஓகே தான். அவ்வளோதான். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டஃபிங்கு ஃபஸ்ட்டு கடாயை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் சிக்கனையும் பொட்டேட்டோவையும் போட்டு அந்த ஆயிலே வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு உப்பு கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்க ராஜேஷ் கிச்சன் குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் கிட்டே ராஜேஷ் கிச்சன் மசாலா இல்லைன்னா நீங்கள் வீட்டு குழம்பு மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிட்டு சிக்கனு பொட்டேட்டோவும் வேக வச்சிடலாம். கடைசி ஆனியன் போட்டு அதை ஒரு 2 செகண்ட் வச்சுட்டு இறக்கிடலாம். ஆனியன் ரொம்ப சாஃப்டாக தேவையில்லை. கொஞ்சம் ஆனியன் சபர்மாக்கு உள்ள ஸ்டஃபிங்கிறனால லைட்டாக வாயில் பட்டால் நல்லாயிருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சிக்கனும் பொட்டேட்டோவும் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆனியனை போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு 2 செகண்ட் 3 செகண்டில் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ அடுத்து அமர்த்திடலாம். அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இது சவர்மாக்குரிய சிக்கன் உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கு செஞ்சு வச்சாச்சு. ஸோ இப்போ தோத்திலா இங்கே இந்த மாதிரி ஃபுல்லாக பெருசாகவே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தோத்திலாம் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது கெச்சப்பு, இது மேயோனீஸு, அதுக்கப்புறம் இது சலடு. ஸோ இப்போ சலடை கழுவிட்டேன், இதை நறுக்கிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி சலடை நறுக்கிக்கலாம். இந்த அருக்கு தோத்திலா. ஸோ இப்படி ஒரு தோத்திலா எடுத்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அடுப்பில் இப்படி 2 பக்கமும் போட்டு எடுத்துக்கணும். ஹீட் பண்ணிக்கணும் தோத்திலாவை. பாருங்க, இந்த மாதிரி தோத்திலாவை சூடாக்கிக்கணும். சூடாக்கி இப்படி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு இப்போ ஸ்டஃபிங் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்பூன்ல எடுத்து வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சிருக்க ஸ்டஃபிங் உள்ள வச்சுட்டு இப்போ இந்த லெட்யூஸை இது மேல அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுல கெச்சப் ஊத்திக்கோங்க. கெச்சப்பு, மேயோனீஸ் ஊத்திட்டு இது மேல இன்னும் கொஞ்சம் ஸ்டஃபிங்க்கு சிக்கன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக கெச்சப் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை ரோல் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா சாஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைச்சா அது கூட நீங்க வச்சுக்கலாம். பாருங்க, ஈஸியான சவர்மா வீட்லயே ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, இன்னொன்று வச்சு காமிக்கிறேன். எப்படினாலும் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சலாட் வச்சாச்சு, லெட்டீஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் எடுத்து இது மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் மேயோனீஸ், அதுக்கப்புறம் இதுல கெச்சப்பு, திரும்ப கொஞ்சம் இந்த லெட்டூஸ் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கறி அப்படி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எது கூட வேணும்னாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிட்டு இதை இப்படி ரோல் பண்ணிக்கலாம். பாருங்க, ஈஸியான சபர்மா வீட்லயே ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான சவர்மா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். பாய்.